டச் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். எப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா யூடியூப்பில் வந்துட்டு இன்னொரு டச் பண்ணிங்கன்னா டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிடும் வந்துட்டு உங்களுக்கு. ஓ உள்ள வந்துருச்சு. 32 இன்ச் இந்த டிவி பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் உங்களுக்கு 7999 ரூபா. யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் எல்லாமே இருக்கும். இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 10,999 ரூபா. இந்த டிவி பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 3D, இது 5G. ஓகே 5G இதில் WebOS இருக்கும். ப்ளஸ் இதில் வந்து ஸ்லிம் டைப் பேனல், இதில் வெப் கேமரா நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டு. இன்ஸ்டாகிராம் லைவ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் நீங்கள் வந்து வீடியோ கால் கூட பண்ணிக்கலாம் வந்துட்டு. ப்ரீஸானாலே குவாலிட்டி என்றைக்குமே இருக்கும். ஸோ இது இல்லாமல் இப்போ வந்து எல்ஜியோட பேனல் வந்து உள்ள கொடுத்துட்டாங்க, சொல்லவே வேணாம். வெறும் 24,000 ரூபாய்க்கு 50 இன்ச் டிவியை எடுக்கலாம். வித் சவுண்ட் பாரோட எடுத்துக்கலாம் வந்துட்டு. 2 இன்ச்சஸோட வந்துட்டு ஆண்ட்ராய்ட் அப்ளிகேஷன்ஸ் 11.0 வந்துட்டு சவுண்ட் பார் டைப்ல இருக்கு. இது வந்து வெறும் 12,999 ரூபா. கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறாங்க. நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பணம் கொடுத்தா போதும். எந்த டிவி வேணாலும் வாங்கிக்கலாம், எந்த டிவி வேணாலும் வாங்கிக்கலாம். எல்ஜி டிவி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பிரீசா டிவி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 ரூபாய், அதாவது 34,999 ரூபா. அந்த ₹1 கூட உங்களுக்கு வந்து திரும்ப தந்துடுவாங்க. ஸோ இங்கே இந்த ஆஃபர் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ என்னோட அது 35,000 சொல்கிறோமே, கம்மியாக எதுங்க டிவி இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 5,000 ரூபா இருக்கா, வாங்க டிவியை எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பிரீசா பிராண்ட் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிராண்ட், சரிங்களா? ரிஜிஸ்டர் பிராண்டு, சும்மா வந்து டம்மி பிராண்டு கிடையாது. அதாவது இவங்க வந்து பல வருஷமாக இந்த பிராண்ட் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எல்லாமே ஒரிஜினலாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தா போதும், சரிங்களா? இது சொல்லி உங்களுக்கு போர் அடிக்கும். பட் வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு பணம் கொடுக்குறேன் தெரியுங்களா, அந்த திருப்தியே வந்து வேற. அது வாங்குறதுக்கு முன்னாடியே காசை கொடுத்துட்டு வந்துட்டோம்னா ஐயோ இப்போ போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குமோ, ஆன் ஆகுமோ ஆகாதோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். நம்மளுடைய ஓனரை கூப்பிடலாம். ஹாய் பிரதர், வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம வீட்டு பிள்ளை எப்பயுமே அப்படி தான் சொல்லுவார். நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து ஓப்பனாக பேசலாம். பிரதர் டிவி இவ்வளோ கிடைக்குமா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்களும் வந்து மாட்டி கொடுத்துருங்க. எந்த டவுட்டாக இருந்தால் நீங்கள் வந்து கேட்கலாம். ஏதாவது ரிப்பேரா நீங்கள் கால் பண்ணுங்கள். பிரதர் இப்படி ஆயிடுச்சுங்க, ரிப்பேர் ஆகிடுச்சிங்க, எனக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. வீட்டில் பிள்ளைங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாளே வந்து உங்களுக்கு குயிக்காக வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இல்லை அந்த டைம் வந்து உங்களுக்கு அந்த சைடு வரும்போது கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் அதிகமாக வந்தது கிடையாது, சரிங்களா? எல்லாமே சக்ஸஸாக தான் இருந்திருக்கு. லாஸ்ட்டாக போட்ட டிவி வீடியோ செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, 3D டிவி வீடியோ. ஸோ அது பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். பட் இந்த வீடியோ அதை விட ஸ்பெஷலாக இருக்கும், சரிங்களா? ஓகே பிரதர், நீங்களே சொல்லுங்கள். ஸோ 1 லட்ச ரூபா டிவி எப்படி 35,000 ரூபாய்க்கு தர்றீங்கன்னு தெரில, சரிங்களா? சொல்லுங்கள். இந்த டிவி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா WebOS இன்னைக்கு நிறைய பேர் கேட்கறது வந்துட்டு அப்டேட்டட் வந்துருச்சு ஹரி, இன்னும் நீ அப்டேட் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இத்தனை நாளாக கொஞ்சம் நான் தூங்கிட்டு இருந்தேன், இப்போ நான் கொஞ்சம் எந்திரிச்சிட்டேன். அதனால் வந்துட்டு உங்களுக்கு வேண்டி நம்ம வெப் சீரிஸும் ப்ளஸ் வந்துட்டு அந்த OS அப்படிங்கக்கூடியது வந்துட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம இந்த ஃபுல் வீடியோ வந்து தயவு செஞ்சு யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வந்துட்டு. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் இதில் என்ன பேசியிருக்காங்க, இந்த டிவி இந்த கடை நமக்கு சப்போர்ட் ஆகுமா ஆகாதாங்கிறது அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. அதனால் வந்து நீங்கள் ஃபுல் வீடியோவே பாருங்கள். நம்ம இந்த வாட்டி பார்க்க போகிறது வந்து ஷார்ட் அண்ட் சிம்பிளாக சொல்ல Black Diamond டைப்பு ப்ளஸ் வந்துட்டு WebOS. Black Diamond டைப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 55 இன்ச்சு 65 இன்ச்சு டச் ஸ்க்ரீனோட வந்துட்டு ஈஸ்டர் சர்வரோட நம்ம கொடுக்குறோம். நம்ம ப்ளஸ் 3D இன்னைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு 3D கிளாஸோட நம்ம ஒரிஜினலாகவே கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். நம்ம வந்துட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து நான் காமிச்சதுக்கப்புறம் தான் நான் பேமெண்ட் வாங்குவேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு. நான் ₹1 கூட அட்வான்ஸ் வாங்க போகிறது கிடையாது. அதே மாதிரி ₹1 கூட நீங்கள் ஜாஸ்தி கொடுக்க வேண்டியது கிடையாது. ஓகே பிரதர். ஸோ டிவியில் பார்த்துடலாம். ஏன்னா வந்து அதிக நேரம் பேச யாருக்கு பிடிக்காது. நம்ம ப்ராடக்டாக காமிச்சிடலாம் வாங்க. ஓகே. ஸோ இப்போ நம்மகிட்ட வந்து பேசிக்காக டிவின்னு வச்சுட்டிங்கன்னா என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க பிரதர்? இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச் இந்த டிவி பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் உங்களுக்கு 7,999 ரூபா. இது வந்து பெரியவங்க ஹரி எங்கள் வீட்டு பக்கத்தில் பெரியவங்க இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் டிவி வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னாங்கன்னா இந்த டிவி வந்து வெறும்
7999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓகே ஓகே. செகண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் டைப் வந்துட்டு உங்களுக்கு வரும். 1GB RAM 8GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட வரும். ப்ளஸ் இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு இன்டர்நெட் எல்லாமே இருக்கும். இதில் யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் எல்லாமே இருக்கும். இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 10,999 ரூபா, 11,000 ரூபாய்க்கு இந்த ஸ்லிம் டைப் டிவி கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. இந்த டிவி வந்துட்டு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 40 inches. ஓகே. இந்த டிவி இந்த 40 inchesல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு இது உங்களுக்கு நான் ஆண்ட்ராய்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 9,999 ரூபாய்க்கு கொடுக்கலாம் வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு இன்டர்நெட் டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா 1GB RAM 8GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ் 11.0 வந்துட்டு சவுண்ட் பார் டைப்பில் இருக்குது. இது வந்து வெறும் 12,999 ரூபா. இன்னைக்கு 40 inch நான் வாங்கணும், எது வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்டேட்டடில் வந்துருச்சு 11 வெர்ஷனே வெறும் உங்களுக்கு 12,999 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம நீங்கள் ஃபோன் பண்ணி கிளம்பி இன்டெப்ரடாக உங்களுக்கு நம்ம சொல்லலாம் வந்துட்டு. இப்போ இந்த டிவி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 50 inch. இந்த 50 inchமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இது 1GB RAM 8GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 11.0 கொடுத்துட்ருக்கோம். இந்த டிவியோட ஸ்பெக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் எல்லாமே வந்துடும். இந்த டிவி வந்துட்டு வெறும் உங்களுக்கு 23,999 ரூபா. வெறும் 24,000 ரூபாய்க்கு 50 inch டிவியே எடுக்கலாம். வித் சவுண்ட் பாரோட எடுத்துக்கலாம் வந்துட்டு. 2 inchஸோட வந்துட்டு. இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் அப்டேட்டடாக வேணும்னா 2GB RAM. ஓகே. 2GB RAM 16GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டைப் பார்த்துக்கிட்டீங்க இது சவுண்ட் பார் 2 inches வந்துடும். இது வெறும் 1,000 rupees ஜாஸ்தி. 24,999 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம் வந்துட்டு. ஓகே. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போன வாட்டி நம்ம அந்த இடத்துல மாற்றிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Black Diamond டைப் 3D டச் ஸ்க்ரீன் மாடல். இந்த டிவி வந்துட்டு 34,999 ரூபாய்க்கு நம்ம முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம். பட் இப்போ வெறும் 33,999 ரூபா. ஐ மீன் 34,000 ரூபாய்க்கு வந்துட்டு இந்த பிளாக் டைமண்ட் டைப்பு நம்ம உங்களோட சேனல்ஸ் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க போகிறோம். மறுபடியும் நல்லா கேட்டுக்குங்க. இதில் 2GB RAM 16GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். இதில் டச் ஸ்க்ரீன் மாடலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3D போட்டுக்கலாம் வந்துட்டு. ப்ளஸ் இதில் DDR3 ப்ராசஸர் இருக்குது. யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் இந்த டிவியில் நான் சொன்னது எல்லாமே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்கு காமிச்சதுக்கு அப்புறம் நான் பேமெண்ட் வாங்கிக்கிறேன் நான். சூப்பர் சூப்பர். இதுல இத்தனை ஆப்ஷன்ஸ் நம்ம சொல்லியிருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு ஒர்க் பண்ணுதா இல்லையா, நான் வீட்டில் வந்து செக் பண்ணிட்டு பணம் கொடுக்கலாமா. இன்னைக்கு நிறைய யூடியூப் சேனல்ல நான் சொல்ற தவற எடுத்துக்காதீங்க வந்துட்டு. இன்னைக்கு இது இருக்குது இது இருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க வரங்கிறதுக்கு முன்னாடியே 2,000 ரூபா அட்வான்ஸ் போடுங்க. அங்கே வந்துட்டு நீங்கள் வேண்டாம்னு சொல்லி ரிட்டர்ன் தாட்டினாலும் கூட அவங்களுக்கு லாஸ் கிடையாது. பட் நான் உங்ககிட்ட ₹1 கூட சார்ஜஸ் வாங்க போகிறது கிடையாது. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி ஹரி நான் டிவி புக் பண்ணியிருக்கேன் எடுத்துகிட்டு வாடா, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஹரி நிற்பான் காலையில். சூப்பர் சூப்பர் பிரதர். வேணும் சொல்லுங்க, பால் பேக்கெட்டோட வாங்கிட்டு வந்து நிக்கிறேன் நான். காலையில காஃபி போட்டு குடிச்சு 2 பேரும் சேர்ந்து செக் பண்ணலாம் வந்துட்டு. இந்த டிவி வந்துட்டு வெறும் 33,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே. பிளஸ் நம்ம வீட்டில் இருக்கிற வாண்டுகளை வந்துட்டு கண்டிப்பா அந்த 3D போட்டு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கொடுக்கறது லைசன்ஸ்டு 3D. ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, லைசன்ஸ்டு 3D வந்துட்டு. ஓகே. ஸோ இந்த டிவிங்க பிரதர், இதுக்கு குட்டி டிவி தவற எடுத்துக்காதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24 inch. ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு சிசிடி கேமரா பிளஸ் வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் அந்த சின்ன டிவி உடஞ்சிருச்சு அப்படிங்கிறவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 6,999 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் நான். சூப்பர் சூப்பர். ஏன் இதை நான் மென்ஷன் பண்ணல அப்படின்னா இது 6,999 ரூபாய்க்கு கம்மி கொடுக்க முடியாது. பட் நான் 32 இன்ச்சே வந்துட்டு வெறும் 7,999 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் நான். 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டா 32 இன்ச்சே கிடைச்சிருது. ஆமா, அதனால நான் உங்களுக்கு சொல்லல. நம்மளுடைய வீடியோவோட கேப்டன் இவர் தான். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த 1 lakh இருக்கிற டிவி எப்படி வந்து 34,999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த டிவியை பற்றி சொல்லுங்க பிரதர், இதோட ஃபீச்சர்ஸ் இதை பற்றி சொல்லுங்க. டெஃபினட்டா இந்த டிவி பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா WebOS. இன்னைக்கு நிறைய பேர் கேக்குறீங்க வந்துட்டு ஹரி என்ன அப்டேட் ஆகலையா ஹரி. கண்டிப்பா நான் இன்னைக்கு அப்டேட் ஆயிட்டேன் வந்துட்டு, நீங்களும் அப்டேட் ஆயிக்கீங்க. பிளாக் டைமண்ட்க்கு மேல அப்படிங்கிறப்போ வந்துட்டு இந்த டிவி எடுத்துக்கங்க. இந்த டிவியுமே நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு LGயோட ஒரிஜினல் இந்த பார்கோட நீங்க ஸ்கேன் பண்ணிக்கங்க. இந்த ஸ்கேனிங்ல வந்து பாத்தீங்கன்னா பிரீசா LGன்னு சொல்லிட்டு கண்டிப்பா இருக்கும் வந்துட்டு. அது LGங்கிற கம்பல்சரி வரும் உங்களுக்கு வந்துட்டு. இதுல WebOS இருக்கும். பிளஸ் இதுல வந்து ஸ்லிம் டைப் பேனல், இதுல வெப் கேமரா நீங்க சப்போர்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டு. இன்ஸ்டாகிராம் லைவ் பண்றீங்க அப்படின்னா இதுல நீங்க வந்து வீடியோ கால் கூட பண்ணிக்கலாம் வந்துட்டு. வேற லெவல்ல இருக்குங்க, கண்ணாடியா இருக்குங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மெயினான விஷயம் இது 5G. ஓகே, 5G. ஓகே. நீங்க வந்து 5G டேட்டாஸ் எல்லாமே இதுல கண்டிப்பா சப்போர்ட் ஆகுது வந்துட்டு. பிளஸ் இது வந்து பாத்தீங்கன்னா இதுல யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார். இன்னைக்கு நீங்க நிறைய பேர் கேக்குறீங்க வந்துட்டு ஹரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சில டிவில வந்துட்டு அமேசான் பிரைம் இன்னைக்கு முன்னணி நிறுவனத்திலே இந்த அமேசான் பிரைம் இந்த ஹாட்ஸ்டார் எல்லாம் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கு. பட் இந்த டிவி பொறுத்தளவுக்கு அந்த எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா 34,999 ரூபா அப்படிங்கிறது இன்னைக்கு ஹரிட்ட கொடுக்குற ₹1 இருந்தாலும் வேல்யூ திங் தான். கண்டிப்பா. இன்னைக்கு வந்துட்டு நான் ஒருத்தவங்களை
ஏமாத்திட்டேன் அப்படிங்கறது வந்து யாருமே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நான் டிவி ரெடி பண்ண முடியல, நான் புது டிவி கொடுக்குறேன். எடுக்கிறப்ப லேட் ஆயிடுச்சா, நான் புது டிவி கொடுத்து தான் எடுத்துட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு இந்த சேனல்ல நான் 4 வருஷமா போட்டுட்டு இருக்கேன். ஒருத்தவங்கள இன்னைக்கு வரைக்கும் நான் ஏமாத்தவே கிடையாது. வந்துட்டு ரிப்பேர் ஆகலைன்னு நான் சொல்லவே மாட்டேன். இன்னைக்கு கொடுக்குற டிவில வந்துட்டு 10 to 20% கம்ப்ளைண்ட் கண்டிப்பா வருது. இன்னைக்கு எல்லா கம்பெனியுமே இன்னைக்கு வந்துட்டு ஒரு கம்பெனில வந்துட்டு சேலஞ்சோட யாருமே சொல்ல மாட்டாங்க வந்துட்டு நீ கம்ப்ளைண்ட் வராது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது. அப்படி அது வருன்றனால தான் அவங்க சர்வீஸ் பாயிண்ட்ன்ற ஒன்று தனியாவே வச்சிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா வரும்னு அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியறனால தான் சர்வீஸ் பாயிண்ட், அது கார் ஆகட்டும் மொபைல் ஆகட்டும் எல்லாத்துக்குமே ஒரு சர்வீஸ் பாயிண்ட்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அதனால நான் வந்துட்டு இன்னைக்கு நீங்க நல்லா நோட் பண்ணிக்கங்க, கொண்டு வந்து கொடுக்கறதுமே உங்களுக்கு வந்துட்டு 0% அட்வான்ஸ்ல, நாளைக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதும் நான் 0%ல தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு டிவி மாத்தி கொடுக்கறப்போ நான் 1000 ரூபாய் கொடுங்க 2000 ரூபாய் கொடுங்கன்னு சத்தியமா நான் கேட்கறதுல வந்துட்டு இந்த டிவியுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு வெறும் 34,999 ரூபாய்க்கு நான் மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்குங்க. இந்த வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட 3D ஆப்ஷன்ஸோட நிறைய பேர் கேட்பீங்க வந்துட்டு நான் இந்த கேமரா ஃப்ரீயா கொடுத்துருவீங்க ஹரி அப்படின்னு. சத்தியமா கொடுக்க மாட்டோம். நான் கொடுக்கறது வந்துட்டு கிளாஸ் கொடுத்துறேன் நான், 3D கிளாஸ் வந்துட்டு. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற வாண்டுங்க அங்கிள் எனக்கு ஒரு 3D கிளாஸ், ஒரு பையன் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறேன் அங்கிள் எனக்கு ஒரு 3D கிளாஸ் ஃப்ரீயா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு நான் 2 கொடுத்தேன். நான் வந்துட்டு சூப்பர் பாப்பா ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேளுங்க, கண்டிப்பா நான் கொடுப்பேன். நான் வந்துட்டு இன்னைக்கு ஆன்லைன்ல நீங்க செக் பண்ணிக்கங்க, 799 ரூபா 800 ரூபா ஒரு கிளாஸ் 3D கிளாஸ். ஆமா. அதுல இன்னொன்னு ஒரு சங்கடமான சமாச்சாரம் என்ன அப்படின்னா நீங்க 40 இன்ச்சும் 43 இன்ச்சுல ஹெச்டிலையும் அந்த 3D கிளாஸ் போட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரியாது. 15,000 டிவில நீங்க வேணா வாங்கிட்டு போய் செக் பண்ணி பாத்துக்கங்க, கண்டிப்பா சப்போர்ட் ஆகாது. வந்துட்டு நம்ம எது 3Dன்னு சொல்றோமோ அதுல மட்டும்தான் சப்போர்ட் ஆகும். நீங்க நேர்ல வரணுமா, திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி, வேலூர், சென்னை எல்லா இடத்துலயுமே இருக்குது. நீங்க நேர்ல கூட வந்து பார்க்கலாம். வந்துட்டு இல்ல ஹரி நான் ஆன்லைன்ல புக் பண்றேன் நீங்க கொண்டு வந்து, ஏன்னா நம்ம ஷோரூம்ஸ்ல வாங்குறப்போ வந்து டெலிவரி அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும்னு தெரியாது. வேலூர் நம்ம டிஸ்டன்ஸா இருக்கிறப்போ நம்மளோட டெலிவரி அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எல்லா ஊருக்குமே வரும், நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சூப்பருங்க. ஸோ பாருங்க கிளாரிட்டி உண்மையிலே சொல்றேன் அல்ட்ராங்க வேற லெவல்ல இருக்கு. ஸோ இது வந்து 34,999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் கண்டிப்பா. ஸோ சூப்பரான ஒரு இதுங்க. ப்ரீஸானாலே குவாலிட்டி என்றைக்குமே இருக்கும். ஸோ இது எல்லாமே இப்போ வந்து எல்ஜியோட பேனல் வந்து உள்ள கொடுத்துட்டாங்க, சொல்லவே வேணாம். பிரதர் ஜஸ்ட் இதை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்களேன். ஏன்னா வந்து அந்த லோகோ வந்து நீங்கள் இதை பாருங்களேன், இங்கே பாருங்க ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இங்கே பாருங்க, ஸோ ஆன் ஆயிடுச்சுங்க. ஆன உடனே அந்த எல்ஜியோட லோகோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, என்னென்னா அந்த எல்ஜியோட லோகோ வந்து ஈஸியாக வர வைக்க முடியும் டம்மி டிவியில் கூட. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரிஜினல் பேனல். இதில் வந்து இதுலேயுமே வந்து உங்களுக்கு எல்ஜின்னு கொடுக்குறாங்க. சரிங்களா? நீங்கள் எப்படி வந்து செக் பண்ணணும், கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இவரே சொல்லிட்டாரு, QR கோட் ஸ்கேன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒரிஜினல். இதுக்கு வாரண்டினா இதுக்கு வந்து 3 வருஷம் கொடுக்குறோம், 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம், வித் பில்லோட கொடுக்குறோம். நீங்கள் முக்கியமான விஷயம் வந்துட்டு நாங்கள் கொடுக்குற பாக்ஸும் நாங்கள் கொடுக்குற டிவியும் நாங்கள் கொடுக்குற பில்லும் வந்துட்டு தயவு செஞ்சு தூக்கி பண்ணுறாதீங்க. வந்துட்டு உங்களுக்கு ஹரி வந்துட்டு 1 வருஷம் கூடவே இருந்து ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு எங்கள் வீட்டு டிவி. ஓகே, எங்கள் வீட்டு டிவினா ப்ரீஸாவோட ஸ்பெஷல். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நேரில் நான் வீட்டுக்கு கூட கூட்டிகிட்டு போகிறேன். இன்றைக்குமே 43 இன்ச்சஸ் தான் நான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் ஒரு சின்ன அப்கிரேட் வந்துட்டு இன்றைக்கி நார்மல் டிவி கொடுத்துட்டு இந்த பிளாக் டைமண்ட் டைப் தான் நான் எங்கள் வீட்டில் மாட்டியிருக்கேன். நான் ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் ஹால் சின்னது, அதனால் வந்துட்டு இந்த டிவி நான் மாட்டியிருக்கேன். நான் வெறும் இந்த டிவி வந்துட்டு 17,999 ரூபா, ஐ மீன் 18,000 ரூபா. இந்த டிவி வந்துட்டு உங்களுக்கு ஹை ரெசல்யூஷன்ஸ். இங்கே பாருங்க, இந்த பிளாக் கலர் தெரியுதுங்களா வந்துட்டு இந்த பிளாக் டைமண்ட் டைப். இந்த பிளாக் டைமண்ட் வேண்டி நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாங்க. உங்களுக்கு நான் நேர்ல 1 கோடி ரூபா ஒரு சேலஞ்சோட நான் சொல்றது உண்மை. ஓகே, நான் இது பொய்யா சொல்லலை. எங்கள் கஸ்டமர் ஒருத்தர் முன்னாடி எடுத்துகிட்டு போயிருந்தார் வந்துட்டு, அவர் டிபியும் கூட பார்த்துக்குங்க, அவர் பார்த்தாலும் தப்பு இல்லை சார். இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன போட்டிருக்காருன்னு சொல்லி பாருங்க, யுவர் ப்ரீஸா அப்படிங்கிறதுக்கு அவருக்கு ஸ்பெல்லிங் தெரியல பாவம், எஃப் போட்டிருக்காரு. இந்த டிவி வந்து பிளாக் டைமண்ட் டைப் வாங்கினா வெரி வெரி எக்ஸலண்ட் அண்ட் குட் டைப். இந்த டிவி வந்துட்டு இது நான் பொய்யான ஒரு ஃபீட்பேக் நான் காமிக்கவே கிடையாது. அப்படி நான் பொய்யா காமிச்சேன்னா நீங்கள் என்னை அவதூறு கேஸும் கூட நீங்கள் போடுங்க வந்துட்டு. நான் வேறு யாரும் செட் பண்ணியெல்லாம் நான் போடவே கிடையாது. உங்கள் வீட்டுக்கு அதான் சொல்கிற பாருங்க, நீங்கள் யார் சொல்கிறது நம்பாதீங்க வந்துட்டு. நான் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து நான் இந்த மாடல் காமிச்சதுக்கப்புறம் இந்த பட்ஜெட்டுக்கு இந்த டிவி ஒர்த்தா இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லை அப்படின்னா 1 ரூபா கூட எனக்கு கொடுக்காதீங்க வந்துட்டு. நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் உங்கள் வீட்டில் இருக்கிற வாண்டுங்க
இல்லையா பக்கத்து வீட்டில் இருக்கிற வாண்டுகளையாச்சும் கூட்டிட்டு வாங்க எனக்கு வேண்டி. நான் ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம போய் நிறைய இடத்துல நிறைய டென்ஷன்ஸ்ல இருப்போம். அந்த 3D போட்டு அவங்களுக்கு பார்க்குறப்ப அவங்க மூஞ்சில வர ஒரு ரிஃப்ளெக்ஷன் வந்துட்டு கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. வந்துட்டு உங்க வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு அந்த நீங்க லட்சக்கணக்கில் கொடுத்தாலும் கூட அவங்களுக்கு சாட்டிஃபிகேஷன் ஆகாது. ஒரு 3D டிவி வாங்கி அவங்களுக்கு போட்டு பாருங்க, பயத்தோட பின்னாடி போறப்ப அந்த எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நீங்க 1 கோடி ரூபா கொடுத்தாலும் கண்டிப்பா இணையாகாது. வந்துட்டு இந்த டிவி வெறும் 18,000 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இந்த டிவி 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 43 இன்ச்சஸ் HD டிவி. இதுலயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய டிவியாக இருக்குது. எனக்கு பட்ஜெட்டாக வேணும் ஹரி அப்படின்னா இந்த 15 ரூபாய்க்கு வாங்கிக்கிங்க. வந்துட்டு யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் எல்லாமே இருக்கும் இந்த டிவியில். வந்துட்டு என்ன 3D இருக்காது, ப்ளஸ் 4K இருக்காது, வெப் கேமரா சப்போர்ட் கிடையாது. நீங்கள் 15,000 ரூபாய் இன்னைக்கு பெரியவங்க இருக்காங்க ஹரி, நாங்கள் இதை மட்டும் சீரியல் மட்டும் தான் பார்ப்போம்னா தாராளமாக வாங்கி கொடுங்க. வெறும் 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். நான் ஓப்பனாக சொல்கிறீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் டெலிவரிக்கு வந்துட்டுங்க இன்னைக்கு நாங்கள் படுற பாடு இருக்குல்ல, நாங்கள் கொங்கு மண்டலத்திலேருந்து ஊரே ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். 1 ரூபா நாங்கள் உங்ககிட்ட பணம் டெலிவரிக்கு வாங்காமல் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு நீங்கள் ஒரு இடத்துல இருந்து கோயம்புத்தூருக்கு நீங்கள் வந்துட்டு போகணுன்னா 2,000 ரூபா செலவாகுது. இதுவே டிவி அப்படிங்கிறப்ப எவ்வளோ செலவாகுதுன்னு நீங்கள் யோசனை பண்ணி கெட்டு போவோம் உங்களுக்கு. ஆனால் நான் 1 ரூபா கூட நான் காசு வாங்குறதில்ல. வந்துட்டு டெலிவரிக்குன்னு சொல்லிட்டு நான் 1 ரூபா வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிவி நீங்கள் இலவசமாகவே வாங்கி வச்சுக்கோங்க. சூப்பர். ஸோ இங்கே பாருங்க, ஃபைனலி ஒரு டிவி வந்துருக்கு இங்கே, படா சைஸு. இந்த படா டிவி பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ விறுவிறுத்து அங்கே வரைக்கும் பனியனை நினைஞ்சிருக்கு, எனக்குமே லைட்டாக வேர்க்குது. ஆக்சுவலாக ஏசி கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது. உங்களுக்காக சவுண்ட் நல்லா கேட்கணுன்ட்டு செட்டு மூடிட்டு நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா மூச்சு தண்ணி செத்து போயிடுவோம். நம்ம கேமராமேன்லாம் பாவம் உரி நின்றுட்டு இருக்கு அப்படி. ஸோ இவ்வளோ கஷ்டத்துலேயே நாங்கள் வீடியோ எடுக்கிற காரணம் உங்களுக்காக தான். இவர் இவ்வளோ நேரம் கத்தி கத்தி பேசினது காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஆத்திரங்கள். பல பேர் வந்து சும்மா சொல்கிறாங்க அப்படி இப்படின்றாங்க, நேரில் போனால் எதுவும் இருக்கிறது இல்லை. பட் நம்ம இவ்வளோ உண்மையாகவும் சொல்கிறோம், நல்ல சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் சில பேர் வந்து இன்னும் நம்பாமல் இருக்காங்களே அப்படின்றக்காக தான் இவ்வளோ கத்தி கத்தி சொல்கிறாங்க. நான் சொல்கிறது தயவு செஞ்சு நீங்கள் என்னை நம்பவே நம்பாதீங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து நான் கொடுத்ததுக்கப்புறம் நம்புவீங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் டிவி வாங்கிக்கிங்க. டிவியை வந்து டோட்டலாக மொபைலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம், அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த டிவி வந்து நீங்க டச் ஸ்கிரீனாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். எப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ இந்த டிவி வந்து நீங்க எந்த இடத்துல டச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இது வேணாம் இது டச் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்க டச் பண்ணா டச் ஆகும். யூடியூப்ல வந்துட்டு இன்னொரு டச் பண்ணீங்கன்னா டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா உள்ளுக்குள்ள போயிடும் வந்துட்டு உங்களுக்கு. ஓ உள்ள வந்துருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் வந்துட்டு இப்போ இந்த வீடியோ ஓடுறது வேணும் அப்படின்னா இந்த இடத்துல டச் பண்ணீங்கன்னா ஓ ப்ளே ஆயிடுது. செம. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு மொபைல்லையும் பார்த்துக்கலாம், டிவிலையும் பார்த்துக்கலாம். ஆமாம், இது வந்து ஆக்சுவல் டச் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணிக்கிறது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நான் இந்த வீடியோ நிறைய லென்த்தாக போயிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஷார்ட் அண்ட் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. இந்த 65 இன்ச்சு எனக்கு இது இந்த ஸ்பெக்கை பற்றி நீ ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுடா ஹரினா 2 நிமிஷத்தில் நான் சொல்லிடுறேன் பாருங்க. இந்த டிவியில் வந்துட்டு ஒரிஜினல் 4K 2160 HDR-ஓட இருக்குது. ப்ளஸ் இந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர் சப்போர்ட்மெண்ட். இந்த இடத்துல வந்து பாருங்க, இந்த கண்ணுக்குள்ளார எவ்வளோ இங்கே பாருங்க லென்ஸு, இந்த ஷார்ப்னஸ்ஸு இங்கே பாருங்க. இந்த டிவி நான் கொடுக்குற ரேட்டு வெறும் 45,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன் நான். இன்னைக்கு நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த டிவி 65 இன்ச் இவ்வளோ பெரிய டிவி ப்ளஸ் ஒரிஜினல் 4K ஒரிஜினல் HDR மல்டிபிள் 16 லட்சம் கலர் சப்போர்ட்மெண்ட்டோட ப்ளஸ் யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் ப்ளஸ் இந்த டிவியோட ஸ்லிம்னஸே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த செல்ஃபோனோட சைஸ் தான் வந்துட்டு இதோட ஸ்லிம்னஸே வந்து பார்த்துக்குங்க. இந்த பேனலோடது வந்துட்டு ப்ளஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த டிவியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 3D நான் தான் சொன்னேன் பாருங்கள். இந்த 3Dயோட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 45,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2GB RAM 16GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட நம்ம கொடுக்குறோம். நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பேன் நான். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்தபடி ஃபோன் பண்ணி ஹரி எனக்கு 43 இன்ச்சஸ் வேணும், ஹரி எனக்கு 55 இன்ச்சஸ் வேணும், ஹரி எனக்கு ப்ரீஸா டிவி வேண்டாம், வேறு என்ன டிவி நான் வாங்கலாம், நீயே ஒரு ஆப்ஷனோட சொல்லணும்னாலும் நான் பர்சனலாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன் நான். ஏன்னா டிவி பற்றி நான் இன்னைக்கு 5 வருஷமா அடிப்பட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த அடிப்படையான விஷயத்த உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் நான். அதனால ஃபோன் பண்ணி எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுப்பேன் நான். எந்த டிவி வேணாலும் வாங்கிக்கலாம், எந்த டிவி வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகே செம. ஸோ வேர்க்கு விறுவிறுக்க பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வீடியோ எடுத்துருக்கோம். ஆக்சுவலாக வந்து இந்த நாங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டுக்காச்சும் ஒரு லைக்காச்சும் போட்டு விடுங்க. ஸோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் இவரோட சர்வீஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே
ஸோ இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது இங்கே பாருங்கள். ஸோ 1 லட்ச ரூபா டிவி வெறும் 75,000 ரூபா கம்மி பண்ணி 35,000 உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த இது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. இதோட கிளாரிட்டி சும்மா அடிச்சுக்கவே முடியலங்க, வேற லெவலில் இருக்குது. நீங்கள் நியர்பை இருக்கீங்கன்னா முடிஞ்சிடும் ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போங்க, ஃபீல் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு போங்க. வீட்டுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு ஸோ இதெல்லாம் ஓகே அவர் சொன்னது அப்படியே இருக்குன்றதுக்கப்புறம் நீங்கள் காசு கொடுத்தா போதுன்னு அவரே சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷாப்போட அட்ரஸ் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னொரு மீட் பண்ணுங்க. தமிழ் வாகர். பை.